ஸோ ரொம்ப நாளாக நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு ப்ராடக்ட் இந்த இடியாப்பம் மேக்கர். இது வந்து லான்ச் பண்ண பீரியட்ல வந்து 8000 10,000 எல்லாரும் வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதோட குவாலிட்டி, ஸ்டெபிலிட்டி, டியூரபிலிட்டி எல்லாம் தெரியாதனால நம்ம வந்து கொஞ்சம் அமைதியா இருந்தோம். ஸோ இப்போ வந்து நம்மகிட்ட நல்ல ஹெவி குவாலிட்டி ஒரு இடியாப்பம் மேக்கர் ஆட்டோமேட்டிக் மிஷினோட வந்திருக்கு. அண்ட் இதோட பிரைஸ் பயங்கர அஃபோர்டபுளா வெறும் 1800 ரூபாய்க்கு நம்ம வந்து இந்த இடியாப்பம் போடுறது, முறுக்கு புளியறது எல்லா விஷயத்துக்குமே நீங்க பாஸ்தா மேக்கர் மல்டிபிளா எனிதிங் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஹெவி குவாலிட்டி ப்ராடக்ட்ஸோட வந்திருக்கு இந்த அக்சசரிஸ் எல்லாமே. ஸோ இந்த இடியாப்பம் மேக்கர் வெறும் 1800 ரூபாய் தான். 1800 ரூபாய்க்கு வெளியே எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ரேட் தெரியும். ஸோ இந்த ஒரு ஹெவி குவாலிட்டி இடியாப்பம் மேக்கர் நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்கு. வேணுன்றவங்க நேரில் வாங்க, நம்ம லிங்கேஸ்வர் ஸ்டோர்ல வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எல்லா எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்டுமே நம்ம சர்வீஸ் சப்போர்ட்டும் நம்ம பண்ணி தரோம். இந்த மாதிரி சைனீஸ் இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் சர்வீஸ் கிடையாது, பட் நம்ம வந்து சர்வீஸ் சப்போர்ட்டும் பண்ணி தரோம். ஸோ இந்த ப்ராடக்ட்டுக்குமே சர்வீஸ் இருக்கு. நல்ல ஹெவி குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட் 1800 rupees நம்ம கொடுக்கணும். நேரில் வாங்க, நேரில் வந்து வாங்க. நேரில் வர முடியாதவங்க கீழே தெரியுது வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணுங்க. இதுதான் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு